அனைவருக்கும் வணக்கம். நான் மதன். என்னுடைய டியூன்ஸ்டாக் வலைவலிக்கு தங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டு. இது வந்து சாம்சங்கோட 27 இன்ச் மானிட்டர். இது வந்து எசென்சியல் மானிட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இந்த மானிட்டரை பற்றி ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்துருவோம். அதுக்கப்புறமா இதை அன்பாக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே என்னென்ன வச்சிருக்காங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, கீ ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக இதோட விலை விவரங்களையும் நம்ம பார்த்துடலாம். இந்த 27 இன்ச் மானிட்டர் வந்து என்னோட ஸ்டுடியோக்காக வாங்கியிருக்கிறேன். ஸோ இதை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணுவோம். அன்பாக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே என்னென்ன வச்சிருக்காங்கிறதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ மேலே நான் ஓவர் ஹெட் கேமரா வச்சுருக்கிறேன். ஸோ அந்த கேமராலையும் நான் காமிக்கிறேன். இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது, என்னென்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பிரித்து இப்போ பார்த்துடலாம். ஸோ இது வந்து நான் இங்கே மலேசியாவில் ஆர்டர் பண்ணேன். ஸோ நல்லா பேக்கிங் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பக்காவாக பேக் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சாம்சங்கோட பாக்ஸு அப்படியே வந்திருக்கு. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஃப்ரெஜாயில்னு போட்டு அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணுவோம். இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். இப்போ இதில் வந்து இது பில்லு வச்சுருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதை பார்த்தீங்கன்னா இது உள்ளே என்னென்ன இருக்குன்றது அப்படியே உங்களுக்கு ஓவர் ஹெட் கேமராவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஸ்டாண்டு. ஓகே, இதை பார்க்கலாம். இதுவும் அதோட ஸ்டாண்டு தான். இது வந்து பவர் பாயிண்ட்டு, ஒரு மேனுவல், அப்புறம் ஒரு HDMI கேபிள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அதை உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். ஒரு பவர் அடாப்டரு, ஒரு HDMI கேபிள், ஒரு மேனுவல். ஸோ இதெல்லாம் இதில் வச்சுருக்கிறாங்க. இப்போ இதில் மானிட்டர் இருக்குது. இதுதாங்க அந்த மானிட்டரு. ஸோ இந்த மானிட்டர் நம்ம அப்படியே எடுக்க வேண்டியதுதான். இது வந்து 27 இன்ச்சு. ஸோ வேறு ஒன்றும் இந்த பாக்ஸில் இல்லை. ஸோ அதனால் இந்த பாக்ஸை நம்ம எடுத்துருவோம். நல்லா பேக்கிங் பக்காவாக இருக்குது. முதல்ல நம்ம எதுவும் டேமேஜ் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிடணும். நீட்டாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்க்ரீன் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சைஸ் வந்து 27 இன்ச்சு. இது வந்து ஃப்ரண்ட் பேனலு. இது IPS பேனல் ஆக்சுவலாக. ஸோ அது பேக் சைடில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேக் சைடில் காமிக்கிறேன். இது வந்து பேக் சைடு. ஸோ பேக் சைடில் இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த பேக் சைடில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பேக் சைடில் ஒரு 3 கனெக்ஷன் தான் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு டாப் வியூவில் பார்த்தா தெரியும். இந்த இடத்துல வந்து ஒரு HDMI போர்ட் இருக்குது, அப்புறம் ஒரு VGA போர்ட் இருக்குது, ஒரு பவர் அடாப்டர் கனெக்ஷன் இருக்குது. ஸோ 3 கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. 3 கனெக்ஷன் தான் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து பவர் ஆன் ஆஃப் பட்டன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஜாய்ஸ்டிக் மாதிரி இருக்குது. ஜாய்ஸ்டிக் கொடுத்து பவர் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இந்த ஃப்ரண்ட் பேனல் டிஸ்பிளேயில் வந்து உங்களுக்கு கலரு, பிரைட்னஸ் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வேண்டி இதுலேயே அந்த ஜாய்ஸ்டிக்ஸை மேலே கீழே அப் அண்ட் டவுனு, ரைட் லெஃப்ட் இதெல்லாம் மூவ் பண்ணி நீங்கள் அந்த கர்சரை மூவ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். பவர் ஆன் ஆஃப் பட்டனும் இதே பட்டன் தான். ஸோ இது இதில் இந்த பவர் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்குறாங்க. 3 கனெக்ஷன், ஒன்று HDMI, இன்னொன்று வந்து VGA, இன்னொன்று வந்து பவர் அடாப்டரோட கனெக்ஷன் பின்னு. ஸோ அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டாண்டு கனெக்ஷன் ஆகுது. இப்போ நீங்கள் வாலில் மவுண்ட் பண்ணோம்னாக்கா இந்த 4 மவுண்டிங் ஹோல்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து அந்த பிளேட் மாதிரி இருக்கும். அந்த பிளேட்டை நீங்கள் வந்து ஸ்க்ரூ பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நீங்கள் வாலில் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் வந்து 27 இன்ச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன லாக் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சும்மா அந்த ஆஃபீஸ்லாம் யூஸ் பண்ணிங்கனாக்கா இந்த கம்ப்யூட்டர் யாரும் அந்த மானிட்டர் யாரும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு சேஃப்டி லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து உள்ள கீ விட்டு நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி ஒரு லாக் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. பட் அது நமக்கு தேவையில்லை. ஸோ வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது, சிம்பிளாகவும் இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குது. இதை நம்ம பவர் ஆன் பண்ணி பார்த்தா தான் என்னோடய குவாலிட்டி எப்படி இருக்குது என்னன்றது நமக்கு தெரியும். இப்போ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் உங்களுக்கு ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். ஸ்க்ரீன்லேயும் போகிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இந்த மானிட்டர் வந்து 27 இன்ச்சு ஃபுல் HD டிஸ்பிளே மானிட்டர். இது வந்து ஃப்ளிக்கர் ஃப்ரீ மானிட்டர்னு சொல்கிறாங்க.
எசென்சியல் மானிட்டர்னு சொல்கிறாங்க. அப்புறம் AMD ஃப்ரீ சிங்க் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர் ஸ்லிம் மானிட்டர்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து சூப்பர் ஸ்லிம்னு சொல்ல முடியாது, பட் ஸ்லிம் மானிட்டர் தான் அது. இதுக்கு வந்து இங்கே மலேசியாவில் வந்து 3 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. மற்ற கண்ட்ரியில் எத்தனை இயர்ஸ் வாரண்டி தராங்கன்னு தெரியல, பட் இங்கே வந்து 3 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இந்த டிஸ்பிளே சைஸ் வந்து 27 இன்ச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட டைப் வந்து ஃப்ளாட்டு, கர்வ்டு கிடையாது, இது ஃப்ளாட் டைப்பு. இதோட ஆக்டிவ் டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விட்த்து இந்த லெங்க்த் பார்த்தீங்கன்னாக்கா 296.46 mm, இந்த விட்த்து வந்து 527.04 mm அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆஸ்பெக்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்கா 16:9. பேனல் டைப் வந்து IPS. இதோட பிரைட்னஸ் டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா 250 CD/m², மினிமம் பிரைட்னஸ் 200 CD/m² இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதோட கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1000:1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1920x1080. இதுதான் இதோட ரெசல்யூஷன். இதோட ரெஸ்பான்ஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மில்லிசெகண்ட், 5 GTGன்னு சொல்லுவாங்க. இதோட வியூவிங் ஆங்கிள் பார்த்தீங்கன்னாக்கா 178 டிகிரிக்கு நம்ம பார்த்தாக்கா அது கிளியராக தெரியும். 170 டிகிரி நேராக இருக்குங்கிறதுல ஒரு 178 டிகிரி வரைக்கும் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வியூவிங் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட கலர் சப்போர்ட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் வந்து 16.7 மில்லியன் கலர்ஸ் வந்து இது சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலர் கேமெட்னு பார்த்தீங்கன்னாக்கா NTSC 1976ன்னு சொல்கிறாங்க, 72% சொல்லியிருக்காங்க. இதோட ரெஃப்ரெஷ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 75 ஹெர்ட்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ ரெஃப்ரெஷ் ரேட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அட்லீஸ்ட் நமக்கு மினிமம் வந்து 75 ஹெர்ட்ஸ் இருக்கணும். ஸோ இதுக்கு நம்ம இதை வந்து நான் வந்து என்னோட ஸ்டுடியோக்காக வாங்கியிருக்கேன், வீடியோ எடிட்டிங் இந்த மாதிரி மற்ற ஒர்க்காக வாங்கியிருக்கேன். அதனால 75 இனஃப். பட் இன்கேஸ் நீங்கள் வந்து கேம் விளையாடுறீங்க, கேமுக்காக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மானிட்டர் வந்து சஃபிஷியண்டாக இருக்காது. இன்னும் ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட் வேணும் உங்களுக்கு. 125, 140 இப்படி அதிகமாக இருக்கிற ரெஃப்ரெஷ் ரேட் வாங்கினாக்கா கேம் விளையாடுறது நல்லாயிருக்கும். இது வந்து நார்மல் யூஸுக்கு, ஆஃபீஸ் யூஸுக்கு, வீடியோ எடிட்டிங்க்கு, ஹோம் ஸ்டுடியோ, ஹோம் ஒர்க்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. ஸோ ஓவராலாக நான் கவர் பண்ணிட்டேன். மற்றபடி இது வந்து மேனுஃபேக்சரிங் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக இருக்குது. எந்த ஒரு இதுவும் குறை சொல்ல முடியாது. நல்லா ஸ்ட்ராங்காக ரிஜிட்டாக இருக்குது. பேனலும் நல்லா இருக்குது. IPS பேனலும் நல்லா பார்க்கறது நல்லா இருக்குது. எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு நம்ம ஆன் பண்ணி பார்த்தா தெரியும். நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ கடைசியாக வந்து இது ஆன் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட விலைவரங்களையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இது வந்து நான் மலேசியாவில் தான் வாங்கினேன். இது எல்லா கண்ட்ரிலையுமே கிடைக்குது. ஸோ இங்கே மலேசியாவில் வந்து 450 ரிங்கிட்டுக்கு வித்துட்டு இருக்காங்க. இதே சிங்கப்பூரில் வந்து 328 $SGD வித்துட்டு இருக்காங்க. யூஎஸ்ஏல வந்து $150 வித்துட்டு இருக்காங்க. கனடாவில் வந்து $188 வித்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் வந்து $12,099 நான் அமேசானில் பார்த்தேன். ஸோ இப்போ எதுவும் விலை குறைஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. நான் இது எல்லா விலையுமே ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்ட்ரி வேறுபடலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் அதை செக் பண்ணி லேட்டஸ்ட் ப்ரைஸ் என்ன, எங்கே எவ்வளோ விற்குதுன்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும். இந்த மானிட்டர் வந்து ஸ்டாண்டில் அசம்பிள் பண்ணி அதை ஆன் பண்ணி எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம இப்போ ஸ்டாண்ட் அசம்பிள் பண்ணணும். இது இந்த ஸ்டாண்டை நம்ம வெளியே எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ஸ்டாண்டு. இதில் வந்து இந்த ஸ்க்ரூவும் இதிலே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு 2 ஸ்க்ரூ இருக்குது. ஸோ முதல்ல இந்த மானிட்டரை திருப்பி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே விடணும். ஸோ இதை வந்து இப்படி இன்சர்ட் பண்ணிடணும். இங்கே 2 ஸ்க்ரூ இருக்குது, அந்த 2 ஸ்க்ரூவை போடணும். இந்த 2 ஸ்க்ரூவை எடுத்து இந்த பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாட்டத்தில் இந்த 2 ஸ்க்ரூ போடணும். இன்னொரு ஸ்க்ரூ இருக்குது, இந்த ஸ்க்ரூவையும் போட்டுடலாம். 2 ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணிடணும். அவ்வளோதான். ஸோ இப்போ டைட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து இந்த சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து போடுவோம். ஸோ இந்த சப்போர்ட் இருக்குது. ஸோ இதை வந்து கீழே இதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. ஸோ அந்த ஸ்க்ரூவையும் நீங்கள் நல்லா டைட் பண்ணிடணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஸோ இப்போ ஸ்க்ரூ டைட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டாண்ட் ரெடி. நம்ம வந்து இப்போ இப்படி உட்கார வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பவர் கனெக்ஷன் கொடுத்து இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்றதை நம்ம பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இதில் வந்து பவர் அடாப்டரும் இருக்குது, HDMI கேபிளும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து HDMI கேபிள். இது வந்து பவர் அடாப்டர். ஸோ இது வந்து இதுவும் இருக்குது. ஸோ இதை நம்ம கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கலாம். என்னோட கம்ப்யூட்டர்லேயே நம்ம இதை கனெக்ட் பண்ணிடுவோம். ஸோ முதல்ல வந்து இதை எடுத்து இந்த பாருங்க, இந்த பாக்ஸில் வந்து பின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சாக்கெட் வந்து இதில் இன்சர்ட் பண்ணிடணும். இப்போ இந்த ப்ளக்கை வந்து நம்ம அங்கே சொருகிடணும். இது 3 பின் ப்ளக் தான் கொடுத்துருக்குறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பின்னாடி பவர் பாயிண்ட் இருக்குது, உங்களுக்கு ஏற்கனவே சொன்னால் இருக்குன்னு. ஸோ அதை இதை சொருகிடணும். இப்போ நம்ம HDMI கேபிள் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். சரி, 2 பக்கத்தை நல்லா இந்த ப்ரொடெக்ஷன் கப்பு போட்டு வச்சுருக்காங்க, அதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு பேக் சைடில் நம்ம இதை சொருகிடலாம். இப்போ நான் பவர் ஆன் பண்ணி பார்ப்போம். பவர் ஆன் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ என்னோடய லேப்டாப்பில் நான் அதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு யூடியூப்பில் ஒரு பாட்டை போடுறோம், உங்களுக்கு எப்படின்னு பாருங்கள்.
குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் ஸ்க்ரீன் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் ஃபுல் ஸ்க்ரீனு. நீங்கள் கேட்குற ஆடியோ வந்து என்னோடய லேப்டாப்லேருந்து வருது. இதில் ஸ்பீக்கர் கிடையாது, சொல்ல மாட்டேன். இந்த மானிட்டரில் ஸ்பீக்கர் கிடையாது. இது குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நல்லா இருக்குது. இதுக்கு மேலே போட்டால் காப்பிரைட்ஸில் என்னோடய வீடியோ கட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இதோட நிப்பாட்டிக்குவோம். இதுவே வருதான்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ வேறு நம்ம ஏதாச்சும் போட்டு பார்க்கணும்னாக்கா என்னோடய இதே போட்டு பார்ப்போமே. அனைவருக்கும் வணக்கம். நான் மதன். என்னுடைய ட்வின்ஸ் டெக் வலையொலிக்கு தங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம NS200 பைக்கு தேவையான ஒரு சில அக்சசரிஸ் வாங்கியிருக்கிறேன். ஸோ அந்த அக்சசரிஸை பற்றி நம்ம சேனலில் இருந்தே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதை பாருங்கள். வந்து 2 அக்சசரிஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஸோ இதில் உங்களுக்கு இந்த பிரைட்னஸ்ஸு இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணால் இங்கே பாருங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இது பாருங்கள், இதுதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வந்து எக்ஸ்டெண்டர் பார், இது வந்து பிரைட்னஸ்ஸு கிராஸ் பார்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மல்டி பர்பஸ் அலுமினியம் அலாய் கிராஸ் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரைட்னஸ் 98 இருக்குது. நம்ம குறைச்சிக்கலாம். பிராண்டட் கம்பெனி. இது குவாலிட்டி, இதோட மெட்டீரியல் இது வந்து 57 இருக்குது. ஆனால் பிரைட்னஸ் கூட வச்சுக்க தான் நல்லது. ஸோ அதனால் இதை வாங்கியிருக்கேன். ஸோ ஒரு 80 வச்சுக்கலாம். அப்புறம் வந்து ஷார்ப்னஸ், இது வந்து கான்ட்ராஸ்ட் வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். கீ ஒன்று, ஒரு ஸ்பேர் ஸ்க்ரூ ஒன்று அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆலன் கீயை வச்சு தான் நீங்கள் வந்து இதை நீங்கள் இந்த சோர்ஸ் செலக்ட் பண்ணுறது தான் இதில் இருக்குது. இது வந்து ரிட்டர்னு, இது வந்து ஐ சேவர் மோடுன்னு போய் இதை அழுத்தி விட்டிங்கனாக்கா கொஞ்சம் கூலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், கொஞ்சம் கூலாக இருக்குது ஐ சேவர் மோடில். அது தேவையில்லைன்னா அதை நம்ம எடுத்து விட்டுறலாம். இது வந்து மெனு போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மெனுவில் எல்லாமே வரும். ஸோ இது எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாத்துக்குமே நமக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஜாய்ஸ்டிக்கை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பின்னாடி இருக்கிற அந்த ஜாய்ஸ்டிக்கை வச்சு தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பாருங்கள். நான் பின்னாடி வந்து நான் மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ஜாய்ஸ்டிக் காமிச்சோம் பார்த்தீங்களா? ஸோ அதில் மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் எது வேணாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செட்டிங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இது ஒரு சிம்பிளான ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு மானிட்டரு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது என்னுடைய ஸ்டுடியோக்காக வாங்கியிருக்கேன். உங்களுக்கு நான் அதை அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.